பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கூடி வந்துட்டு ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். ஸோ மறுபடியுமா நம்ம இந்த இடத்துல இந்த கூடுகையில கூடுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் நம்மளுக்கு கிருபையா ஆட் பண்ணிட்டே வராங்க. ஸோ அதோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமா நம்மோடு கூட இடைப்படுகிறார். நம்ம வேதத்துல பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய காலம் ஆண்டவர் பேசவே இல்லை, சத்தமே கேட்கல அவருடைய சத்தம். அப்போ அப்படி கேட்காத டைம்ல திடீர்னு வனாந்திரத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி நம்ம யோவான் ஸ்நானகன் ஆண்டவருடைய வார்த்தைய பேசுறத நம்ம புதிய ஏற்பாட்டை பாக்குறோம். ஸோ அந்த டார்க் டேஸ் நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. ஸோ அந்த டைம்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா அந்த இருண்ட நாட்கள், ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த டேஸ்ல ஆண்டவர் நம்ம எப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போறோமோ, எப்பெல்லாம் ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி நம்ம உட்கார்றோமோ, அப்பெல்லாம் ஆண்டவருடைய சத்தம் நம்மளுடைய காதுகள்ல துணிக்குது. அவருடைய வேத புத்தகம் நம்மளுடைய கரங்களில் இருக்கு. சோ நம் ஒரு 100 years பேக் இந்த மாதிரி ஒரு கிருபை கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தா இட்ஸ் a big question mark. ஆனா தேவன் நம்மளுக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். சோ இந்த சந்ததியில அவருடைய சேனல்ஸ், அந்த பிளெஸிங் ஆசீர்வாதத்தை கொண்டு போற அந்த சேனல்ஸ் ஆண்டவர் உங்களே என்னையே தெரிந்து கொண்டதுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். சோ இந்த வாரத்திலையும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக இடைப்படுகிற அந்த ஒரு வார்த்தை என்னன்னா ரெஸ்டோரேஷன். சோ வேதத்துல ஒரு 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 2 நாளைக்கு முன்னாடி இருந்து ரிப்பீட்டடா நான் அந்த காஸ்பலை வாசிச்சுட்டே இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம், லூக்கா, இப்படி எல்லாம் வாசித்து பார்த்துட்டே இருக்கும்போது திரும்ப திரும்ப ஆண்டவர் அந்த மரித்தோர்ல இருந்து உயிர்ப்பிக்கிற அந்த காரியத்தை பாக்குறோம். வியாதியின் படுக்கையில இருந்தவங்கள அவர் உயிர்ப்பிக்கிறத பாக்குறோம். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவளுடைய ஹெல்த் ரெஸ்டோர் ஆகுறத பாக்குறோம். சோ திரும்ப திரும்ப இந்த வேர்டு எனக்குள்ள ரொம்ப பேசிட்டே இருந்தது. சோ இந்த வாரம் பேசணும்னு சொல்லி இந்த வாரம் ஆண்டவருடைய வார்த்தையை ஷேர் பண்ணணுங்கிற அந்த தாட் வந்த உடனே அதுக்கு முன்னாடி எனக்கு மைண்டுக்குள்ள ஓடின இந்த ரெஸ்டோரேஷனை வச்சு ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ்டா உட்காந்து அதை தியானிக்கணும்னு சொல்லி நான் எடுத்து வச்சேன். பட் இப்போ இந்த சாட்டர்டே மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இதை கேட்ட உடனே ஓகே வை நாட், இதே டாபிக்ல ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் எனக்குள்ள வந்ததுனால நான் உட்கார்ந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணேன் லிட்டில். ஓகே, ஆண்டவர் கொடுத்த அந்த அந்த வெளிச்சத்துல எதெல்லாம் எனக்கு ஞாபகப்படுத்தினாரோ அதை நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். ஸோ நம்ம அதை குறித்து நம்ம தியானிப்போம். ஆண்டவர் நம்ம வேதத்துல பாக்குறோம், தேவனாகிய கர்த்தர் அநேக அற்புதங்களே செய்யறோம். ஸோ எவ்ரிதிங் எல்லாமே மிராக்கிளா தான் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கலாம், ஒரு சின்ன பிள்ளை வளர்றத பார்க்கலாம். ஸோ இப்படி ஒரு மரம் வளர்றது, ஒரு செடி வளர்றது, இப்படி எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இட்ஸ் மிராக்கிள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆண்டவர் எவ்வளவு அற்புதமா அதுகளை படைச்சிருக்கிறார், எவ்வளவு அற்புதமா அதுல கொண்டுட்டு வருகிறார். ஆனா அது ஒவ்வொரு டைமும் அந்த எரேமியா தீர்க்கதரிசியோட புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம்ல, அந்த குயவனுடைய கையில அந்த களிமண் அவர் வணைந்து கொண்டிருக்கும் போதே அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. சோ அவர் ஆசையா அதை ஒரு நல்ல ஒரு பாத்திரமா வணையணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனா அந்த மண் அவருக்கு இடம் கொடுக்காம அது கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். திரும்பவும் எகெயின் ஹி ஸ்டார்டட், மறுபடியும் அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. சோ ஆண்டவர் என்னைக்குமே எந்த மனுஷனுடைய லைஃப்லயும் அவ்வளவுதான் இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதே இல்லை. ஹி ஸ்டில் ஒர்க்ஸ். அவர் எப்படியாவது திரும்பவும் அந்த நல்ல நிலைமைக்குள்ள கொண்டுட்டு வந்துடணும்னு சொல்லி ஆண்டவர் ஒர்க் பண்றதை நம்ம வேதத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலாம். எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் அப்படிதான் இடைப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். சோ இதுல நம்ம பார்த்தோம்னா the true restoration takes patience. சோ அந்த உருவாக்குற அந்த டேஸ், அந்த திரும்ப கட்டப்படுகிற, மறுபடியும் மீட்டெடுக்கிற, ரட்சிக்கிற அந்த ஒரு இது இட் டேக்ஸ் பேஷன்ஸ். ரொம்ப பொறுமையா நம்ம நிறைய நேரம் ஒரு பாயிண்ட் வரைக்கும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுவோம், போராடி பார்ப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அத அதுக்கப்புறம் நம்ம அதுல இருந்து கொஞ்சம் அப்படி பின்வாங்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அந்த டேஸ் போக போக. ஆனா ஆண்டவர் ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா, ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து அந்த காரியங்களை செய்கிறவர். அதே மாதிரி சட்டில்டின்னு போட்டிருக்கு, ரொம்ப நுட்பமா
ஒரு விஷயத்த செய்யும் போது இப்போ எல்லாத்துலயுமே ஆண்டவர் உருவாக்குன இந்த நேச்சரை பார்க்கலாம். ஸோ எல்லாத்துலயும் அவரு ரொம்ப மைக்ரோ டீடைல்ஸ் எல்லாம் ரொம்ப நுட்பமா அவர் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறதை நம்ம பாக்குறோம். ஸ்கில்டு பர்சன் அவர் வந்து ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா. ஸோ இந்த ரெஸ்டரேஷன் அப்படிங்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுது. ஸோ நம்ம வாழ்க்கையிலயும் ஆண்டவர் இது எல்லாவற்றையும் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் செய்துகிட்டே தான் இருக்காரு. ஸோ கிருபையா நம்ம மேல இருக்கிறாரு, பொறுமையா இருந்து நம்மளை உருவாக்குகிறாரு. ரொம்ப நம்மளுக்கே தெரியாத இடத்துல நம்ம எங்கெல்லாம் தடுமாறிட்டு இருக்கிறோமோ, வெளிய பீப்புளுக்கு தெரியாது, நமக்கே நம்மளை பத்தி நிறைய நேரம் தெரியாது. பட் ஹீ ஸ்டில், ஆனா ஆண்டவர் ரொம்ப பொறுமையா அந்தந்த பகுதிகளில ஆண்டவர் வேலை செய்து கொண்டே இருக்காரு, உருவாக்கிட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ அவர் வந்து ரொம்ப நல்ல ஒரு தகப்பன் அவர். சோ நம்ம வேதத்துல பார்த்தோம் அப்படின்னா வெரி ஃபர்ஸ்ட் பிகினிங்லயே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஒரே நிமிஷம். சரி, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ ஆண்டவர் வந்து என்னைக்குமே ரொம்ப மோசமா எதையும் உருவாக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். சோ எதையுமே எந்த விஷயத்தையும் ஆண்டவர் வந்து ஏனோ தானோன்னு எல்லாம் இல்லை. சோ அந்த ஃபர்ஸ்ட் வசனத்துக்கு அடுத்த வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். சோ ஆண்டவர் உருவாக்கின அந்த பூமி, அந்த ஃபர்ஸ்ட் உருவாக்கின அந்த பூமி சம்திங் மே ஹேப்பன், இல்ல ஏதோ ஒண்ணு நடந்திருந்திருக்கலாம். சோ அந்த 2வது வசனத்துல பாக்குறோம் அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது அப்படின்னு சொல்லி. சோ அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்பவுமே அது படைப்பின் வரலாறு, அந்த ஹிஸ்டரி, இந்த கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னதுல இருந்து சிறு பிள்ளையில இருந்து நமக்கு வந்து இத சண்டே கிளாஸ்ல இருந்து நம்ம படிச்சிருந்திருக்கலாம். ஒருவேளை இடையில நம்ம ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தாலும் வேதத்துல ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இந்த கிரியேஷன் அதை பத்தி நம்ம படிச்சிருப்போம். சோ ஃபர்ஸ்ட் டே இது கிரியேட் ஆயிடுச்சு, செகண்ட் டே இது, தேர்ட் டே இது அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்திருப்போம். ஆனா நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அது ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆயிடுச்சு. அதோட அவர் அப்படியே விடல, அதுக்கப்புறம் அதை வந்து உருவாக்குறாரு மறுபடியும். அதை ஆண்டவர் வந்து அதை ஒரு குடியிருப்புக்கு ஏற்ற விதத்துல அவரோட ஹார்ட்ல வந்து அவரோட மைண்ட்ல சம்திங் இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றதை நம்ம பாக்குறோம். சோ நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல 31 வசனங்கள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 28 முறை தேவன் தேவன் தேவன். சோ நம்மளுக்கு எப்பவுமே இந்த படைப்பு அப்படின்ன உடனே இந்த ஃபர்ஸ்ட் டே இது உருவாச்சு, செகண்ட் டே இது வெளிச்சம் உண்டாயிடுச்சு, செகண்ட் டே தண்ணி எல்லாம் ஒரு பக்கம் போச்சு, வெட்டாந்தரை உருவாச்சு, அப்புறம் அதுக்கப்புறம் அதுல இருந்து தண்ணியில இருந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்தது, அதுக்கப்புறம் லேண்ட்ல இருந்து அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. இப்படி நம்ம படிச்சுட்டே இருப்போம். ஆனா நல்லா நம்ம கவனிச்சு வாஸ்து பார்த்தோம்னா இட்ஸ் ஆல் அபவுட் தி கிரியேட்டர், ஆண்டவரை பத்தி, தேவனாகிய கர்த்தர் உருவாக்குன அந்த காரியங்களை பத்தி அதுல ரொம்ப அழகா தெளிவா அதுல வந்து ஆண்டவர் இப்படியெல்லாம் இந்த டேஸ்ல இது இப்படி நடந்துச்சுன்னு ரொம்ப டீட்டெயிலா இல்ல, பட் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது அதை உருவாக்கினதும் தேவன். இன்னைக்கு அந்த இந்த பாயிண்ட்ல இன்னைக்கு வந்து எதோ தியரிஸ் எல்லாம் சொல்லி இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் சில்டர் ரொம்ப தெளிவா நம்மளுக்கு எழுதி வச்சிருக்காரு, தேவன் ஆதியில தேவன் இது எல்லாத்தையும் செய்தார், தேவன் படைத்தார், தேவன் நல்லது என்று கண்டார் அப்படின்னு சொல்லி அதுல கிட்டத்தட்ட 28 முறை அந்த வேர்டு திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிறத பாக்குறோம். சோ அவர் வந்து அந்த ஒன்று வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்ததுல இருந்து ஆண்டவர் அதை பியூட்டிஃபுல்லா எல்லாத்தையும் படைச்சு முடிச்சுட்டு கடைசியில பார்க்கும்போது சொல்றாரு இது நல்லது என்று கண்டார். ஒவ்வொன்னையும் படைச்சு முடிச்சுட்டு நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார். சோ கடைசியில மேன் வரைக்கும் கிரியேட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாவற்றையும் முடிச்சுட்டு அவர் 7வது நாள்ல ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம பாக்குறோம். சோ அப்போ தேவநாயக கர்த்தர் எதையுமே அவர் வந்து எம்டியா இருக்கிறது. இப்ப நம்ம லைஃப்லயுமே நம்ம நிறைய நேரத்துல என்னை கொண்டு ஏதாவது செய்ய முடியுமா,
ஐ எம் நாட் தட் மச் குட், அவங்கள போல நான் கிடையாது, இப்படி எல்லாம் நிறைய இன்ஃபீரியாரிட்டிஸ் எல்லாம் நம்மளுக்குள்ள வரும். ஒருவேளை அவங்களெல்லாம் ஆண்டவர் வல்லமையா பயன்படுத்த முடியும், ஒருவேளை தேவன் இந்தந்த நபர்களை தான் யூஸ் பண்ண முடியும், என்னையெல்லாம் கொண்டு ஆண்டவர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல நம்மளுக்குள்ளேயும் அந்த அந்த தவறான அந்த சத்தத்துக்கு, நெகட்டிவ் தாட்ஸுக்கு வந்து நம்ம நிறைய இடம் கொடுத்துரும். ஆனா ஆண்டவர் என்னைக்குமே ஒரு மனுஷன் இந்த உலகத்தை படைச்சதை பார்க்கும்போது நம்மளே ஆண்டவர் வந்து வெறுமையா இருக்கிறதுக்காக இந்த உலகத்துல சிருஷ்டிக்கல, சும்மா இருக்கிறதுக்காக நம்மளுக்கு ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தல, நம்ம அமைதியா இருக்கிறதுக்காக ஆண்டவர் இவ்வளவு காரியங்களையும் நம்மள கற்றுக் கொடுக்கல. சோ ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார். சோ இதை பார்க்கும்போது அதை வந்து நம்ம மைண்ட்ல கொண்டுட்டு வந்துடும். ஆண்டவரே நீர் இவ்வளவு தூரம் இதெல்லாம் படைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, என்னையும் நீங்க ஏனோ தான் சும்மா இல்ல ஆண்டவரே, என்னை ஒரு பெரிய பர்பஸோடு கூட நீங்க இந்த உலகத்துல கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். சோ அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவரு அது எல்லாத்தையும் படைச்சிட்டு மனுஷனை அவருடைய சாயல்ல உண்டாக்கி இது எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள், அந்த வசனம் அப்படிதான் இருக்கு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களை நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆண்டவர் வந்து இது எல்லாத்தையும் நீங்க ஆண்டு கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து அவங்க எந்த ஒர்க்குமே பண்ணல. ஹி கிரியேட்டட் எவ்ரிதிங், எல்லாத்தையும் உருவாக்கிதான் மனுஷன் அந்த ஏதேன் தோட்டத்துல கொண்டு வந்து வைக்கிறாரு. சோ அதுக்கு முன்னாடி 1வது அதிகாரத்துல நீங்க இது எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை ஆசீர்வதிக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தது 2வது அதிகாரத்துல வரும்போது ஆண்டவர் எல்லாத்தையும் நீ ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவனோட கரத்துல கொடுத்திருக்கிறாரு. ஆனா ஒரு கட்டளையை கொடுக்கிறார், ஸ்டில் யூ ஆர் அண்டர் மீ, எனக்கு கீழே நீ, நான் சொல்ற அந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட வந்து ஆண்டவர் வச்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ அவர் சொல்றாரு, அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தை நீ புசிக்க வேண்டாம், நீ புசிக்கிற நல்ல சாகவே சாவாய். சோ ஆண்டவர் நம்மளுக்கு வந்து எல்லா ஆசீர்வாத செல்ஃபில் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். கொடுத்துட்டு ஆண்டவர்ல வந்து அந்த அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பார். சோ இங்க நம்ம பாக்குறோம், ஃபர்ஸ்ட் ஆண்டவர் வந்து வெறுமையா இருந்த இடத்துல இருந்து கிரியேட் பண்ணாரு. கிரியேட் பண்ணது சும்மா இல்லாம அதுல மனுஷனை உண்டு பண்ணி அது எல்லாத்தையும் நீ ஆளுகை செய்ப்பா அப்படின்னு சொல்லி அவன் கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, நீ இந்த ஒரு கமாண்டுக்கு, இந்த ஒரு கட்டளைக்கு நீ கீழ்ப்படிந்துதான் ஆகணுங்கிற மாதிரி ஆண்டவர், நீ இதை சாப்பிடுற அன்னைக்கு நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையும் கொடுக்குறாரு. ஆனா நம்மளுக்கு நல்லா தெரியும் அந்த மனுஷன் என்ன பண்ணா, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம சத்ரு தந்திரமா சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் அவன் வந்து அது வரைக்கும் மகிமையாய் மூடப்பட்டிருந்த அந்த மனுஷங்களை வந்து இப்ப தங்களுடைய நிர்வாணத்தை பாக்குறாங்க. அப்ப ஆண்டருடைய சத்தத்தை கேட்ட உடனே ஆதாமும் ஏவாளும் பயந்து போய் ஆண்டருடைய சந்நிதிக்கு விலகி, அங்க அழகா போட்டிருக்கு, தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி. நீங்க 2வது அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் ஒவ்வொரு மிருகமா, ஒவ்வொரு பேர்டு ஒவ்வொன்னையும் கொண்டுட்டு வந்து ஆதாம் இதுக்கெல்லாம் என்ன பேர் வைப்பான்னு சொல்லி ஆண்டவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. சோ அவ்வளவு இன்டிமேட்டா இருந்தவங்க, அவ்வளவு க்ளோஸா இருந்தவங்க, இப்போ ஆண்டவருடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாம சத்துருனுடைய தந்திரமான அந்த வார்த்தைக்கு ஒபே பண்ணினது நிமித்தம் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு காரியம் நடக்குது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு அவங்க ஓடுறத பாக்குறோம். சோ அப்ப ஆண்டவர் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆதாம் கிட்டே பேசுறாரு, ஏவாள் கிட்ட பேசுறாரு, சர்ப்பத்திட்ட பேசு, இதெல்லாம் அந்த டயலாக்ஸ் எல்லாம் முடிஞ்சுட்டு. ஆனா ஆண்டவர் அவங்கள அப்படியே விட்டுடல. அந்த இடத்துல அந்த மீட்புக்கு, அந்த ரெஸ்டோரேஷனுக்கு, திரும்பவும் நீ என்கிட்ட வர்றதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு குற்றமில்லாத ஒரு ரத்தம் சிந்தப்படுது. அந்த தோல் உடைகளை, அந்த தோலை எடுத்து இவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மேக் பண்ணி அவங்கள அந்த தோட்டத்தை விட்டே வெளியே அனுப்புறாரு. சோ அவர் சொல்றாரு, மனுஷன் திரும்ப அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பறிச்சு புசிச்சுட்டான்னு சொன்னா என்றைக்கும் அவன் என்கிட்ட வரமாட்டான், அந்த பாவ நிலையிலேயே அவன் இருந்துருவான்னு சொல்லி ஆண்டவர் வந்து அந்த ஜீவ விருட்சத்துக்கு போற கனியை என்ன செய்யறாரு, சுடர் ஒளி பட்டயத்தை வச்சு மறைக்கிறாரு. அவங்கள அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புறதை நம்ம பாக்குறோம். அப்ப ஆண்டவர் வந்து ஒருவேளை அன்னைக்கு ஆதாம் ஏவாள் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அங்க ஃபுல் ஸ்டாப் வைக்கல. ஹி ஸ்டில் வொர்க்ஸ். ஆண்டவர் திரும்பவும் வேலை செய்யறத பாக்குறோம். அவர் திரும்பவும் தன் இடத்துல வருவதற்கு ஒரு வழியை உண்டு பண்ணி கொடுக்கறத நம்ம பாக்குறோம். சோ ஆண்டவர் வந்து எப்பவுமே
அவரோட பிள்ளைங்க அப்படி கொஞ்சம் அப்படி கீழே விழுந்து அப்படி போன உடனே அப்படியே நெக்லெக்ட் பண்ணிடாம அவங்க எப்போ தன்னிடத்துல வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிற தேவனா இருக்கிறாரு. அதற்கான வழியும் அவர் உண்டு பண்ணுகிற தேவனா இருக்கிறார். என் பக்கத்துல வந்துருங்கன்னு சொல்லி. சோ நிறைய டைம்ஸ் ஆண்டவருடைய சத்தம் நம்மள இடத்துல கேட்கும். நிறைய தடவை சத்ரு நம்மள தந்திரமா ஏதாவது ஒரு பாவத்தை செய்ய வைக்கும் போது அந்த கில்ட்டி ஃபீலிங்ல, அந்த குற்ற உணர்வுல நம்ம ஆண்டவரிடத்துல போறதுக்கே நம்ம தயங்குவோம். நிறைய நேரம் வேத வசனத்தை எடுத்து அவருடைய சமூகத்துல உட்கார்றதுக்கு நம்மளுக்கு தயக்கமா இருக்கு. பிரேயர்ல உட்கார்றதுக்கு ஆண்டவருடைய ஒரு 4 பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது நல்லா இருக்கு. ஆனா தனிமையில தனியா நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம நெருங்கி போறோம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்போ எந்த இடத்துல நம்ம இன்னும் தேவனை விட்டு நம்ம விலகி போறதுக்கு எந்த இடத்துல நம்ம தவறிட்டு இருக்கோம், ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு நம்ம கேட்கணும். ஆண்டவரே, நான் எந்த இடத்துல தவறிட்டு இருக்கேன், என்னை திரும்பவுமா உங்க பக்கத்துல இழுத்து கொள்ளுங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஆசையுள்ளவராக இருக்கார். வசனம் சொல்லுது, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் ஆத்துமாவோடும் பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்ப அன்பு கூறு அப்படின்னு சொன்னா he expects நம்ம அவரை நேசிக்கணும், அவர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவரோடு கூட உறவாடணும், அவர் சொல்றதை கேட்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய இருதயம் நம்மை குறித்து ஏங்கும். சோ ஆண்டவருடைய கண்கள் அப்படிதான், யாரு என்கிட்ட பேசுவான்னு சொல்லி ஒவ்வொரு செகண்டும் அவருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். அப்போ அந்த அன்பு ஆண்டவர் எதிர்பார்க்கிறோம். நம்ம நிறைய நேரத்துல ஏன்ட்ட அன்பு செலுத்துறதுக்கு யாரும் இல்லையேன்னு சொல்லி எல்லாம் மனுஷங்க ஃபீல் பண்றது பாக்குறோம். நம்மளுக்குள்ளே நிறைய நேரம் அந்த லோன்லினஸ் வரும். என்ன புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன் இல்ல, அப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம். அப்போ நம்ம பாக்குறோம் ஆண்டவருக்கும் அதே உணர்வு தான், என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரும் அவர் எதிர்பார்க்கிற தேவனா இருக்கிறார். சோ இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அருமையா படைத்த மனுக்குலம், ஆனா தவறான ஒரு தெரிந்தெடுப்ப அவங்க மேற்கொண்டதுனால எடுத்துக்கிட்டதுனால அவங்களுடைய நிலைமை அப்படியே மாறுது. இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து வர்றதை நம்ம பாக்குறோம். சோ அப்போ நம்ம ரோமர் 8வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த அவளோட காத்து கொண்டு இருக்குது. நம்ம மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா? இல்ல, முழு சிருஷ்டியும் அத சொல்லியிருக்கு. அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. நம்ம பாக்குறோம் வேர்ல்டுல அந்த இடத்துல இவ்வளவு டிசாஸ்டர், இது ஃபிளட் வருது, இப்படி எல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படும் போது அதை படைத்த தேவன், அந்த இயற்கையை படைத்த அந்த இயற்கை எப்போ தேவபுத்திரர் வெளிப்படுவாங்கன்னு சொல்லி அதுவும் பிரசவ வேதனைப்படுகிறதாம். நம்ம ஐயோ எப்போ இயேசு கிறிஸ்து வருவார், எப்பொழுது அவருடைய ராஜ்யம் வரும், எப்போ இந்த இந்த அந்த பொல்லாத உலகத்துல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும்னு எல்லாம் மனுஷங்க ஏங்கிட்டு இருக்கிற மாதிரியே இயற்கையும் ஏங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். ரோமர் 8வது அதிகாரத்துல இருக்கு. அப்போ எல்லாவற்றையும் புதிதாக்குறதுக்கு, மீட்டெடுக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர் 3வது அதிகாரம். சோ இயற்கையும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அப்போ மேன்கைண்ட், அப்போ மனுஷங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் அவரோடு கூட நம்ம சேர்ந்து கொள்வதற்கு ஒரு காரியத்தை செய்தார். அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சோ பழைய ஏற்பாடு ஃபுல்லா நடந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். நீங்க நியாயாதிபதிகள் எல்லாம் வாசித்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட வராங்க, நல்லா இருக்காங்க. அவங்க நல்லா இருக்கும்போது இஸ்ரவேல் மக்கள் அந்நிய தேவர்களை வணங்குறாங்க, அந்நிய ஜனங்களோடு கூட கலக்குறாங்க. உடனே ஆண்டவர் ஒரு பெலிஸ்தியர்கள் கையில, மீதியானியர்கள் கையில இப்படி விட்டு அவங்கள ஒப்பு கொடுக்குறாரு. அப்ப அவங்க நசுக்கும் போது அவங்க மறுபடியும் தேவனே அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி கதரும் போது ஒரு நியாயாதிபதி, ஒரு ஜட்ஜ் ஆண்டவர் எழுப்புறார். சோ அவங்களை விடுதலை ஆக்குறதுக்காக எழுப்புறார். இது ஒரு சைக்கிள் மாதிரி நீங்க ஜட்ஜஸ்ல ரிப்பீட்டடா பார்க்க முடியும். சோ ஒவ்வொரு மனுஷனும் இதே மாதிரிதான் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இருந்துட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ இது எங்க நம்ம புதிய ஏற்பாட்டுல ஒரு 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 இன்னொரு புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 26வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாக இயேசுவை எழுப்பி அப்படின்னு சொல்லி அந்த வசனம் இருக்கு. சோ இஸ்ரேல் மக்கள்கிட்ட, எபிரேயர்கள் கிட்டதான், யூதர்கள் கிட்டதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது நமக்கும் பொருந்தும். அவர் நம்மளுடைய பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி நம்மளை ஆசீர்வதிக்கும்படி
தம்முடைய பிள்ளையாக இயேசுவை எழுப்பி, சோ அவர் மரித்தோர்ல இருந்து எழும்பினதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் அந்த கிருபை ஆண்டவர் கொடுக்கிறாரு. எல்லாரும் அவர் சொல்றாருல, நான் உயர்த்தப்படும் பொழுது எல்லாரையும் என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அவருடைய சீஷர்கள் கிட்ட அவர் பேசும்போது அது சொல்றாரு இயேசு கிறிஸ்து, நான் உயர்த்தப்படும் பொழுது எல்லாரும் என் பக்கத்துல நான் சேர்த்துக் கொள்வேன் அப்படிங்கிறார். அப்போ அவர் எவ்வளவு ஆசையா இருந்திருப்பாரு. தேவனாகிய கர்த்தர் இந்த மனுக்குலம் தன்னிடத்துல வரும் பொழுதுதான் அவங்களுக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி அவருக்கு நல்லா தெரியும். அதனால நான் உயர்த்தப்படும் பொழுது நம்ம எல்லாருடைய சாபத்தையும் அவர் சுமந்து கொண்டார். எல்லாருடைய மீறுதல்களுக்காக, எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டதை நம்ம பாக்குறோம். சோ அதே மாதிரி எபிரேயர் 4வது அதிகாரம் 15-16 வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசிரியர். சோ ஒருவேளை பழைய ஏற்பாட்டுல பிரதான ஆசிரியர் தனக்காக பலி செலுத்தி மற்றவர்களுக்காகவும் பாவ நிவாரண பலியை செலுத்தி அவருக்கு அது புரிஞ்சு சேராரோ, he has to do அந்த ஒர்க் அவர் செய்யணும். ஆனா இவங்க அந்த பாவத்தை செஞ்சுட்டு இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படியெல்லாம் ஒரு யோசித்தெல்லாம் உள்ள போயிருந்திருக்க மாட்டார். ஆனா ஏசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியராய் இருக்கிறாமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவரா இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். சோ நம்மளை போல எல்லா சோதனையும் இப்ப நம்ம நினைக்கலாம், நம்மள யாருக்குமே இவங்க புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, ஆனா ஒரு சில கூட்டம் நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க உடனே. ஆனா நம்மளுக்கு அதுதான் பெரிய பிக்சரா தெரியும். நம்மள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல. ஆனா இங்க நம்ம வேதத்துல பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவையும் அவர் ஒரு ஹீலிங், ஒரு மிராக்கிள் செய்யறாரு. அதாவது ஒரு கை சுகம் இல்லாத ஒரு மனுஷனை சுகம் கொடுக்கிறார். அது அந்த ஓய்வு நாள்ல செய்த உடனே கூட இருந்தவங்க எல்லாம் அவர் மேல அவ்வளவு கோவப்படுறாங்க. அவர் பிசாசு விரட்டுறாரு. உடனே கூடி இருந்தவங்க சிலர் ஆண்டவரை மகிமைப்படுத்துறாங்க, தேவனை மகிமைப்படுத்துறாங்க. இன்னொரு கூட்டம் அவங்க அவர் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்சபூலினால் துரத்துகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கூட்டம் ஆண்டவரை மகிமைப்படுத்துது, தேவனாகிய கர்த்தரை. இன்னொரு கூட்டம் அவரை எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம் இதை வச்சு சுத்திட்டு இருக்கு. சோ அவர் நம்மளை போலவே அவர் சோதிக்கப்பட்டார், பாவம் இல்ல. அப்படி சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவரா இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அப்போ இந்த தேவன் நமக்கு இருக்கிறதுனாலதான் அவர் சொல்றாரு, அதெல்லாம் நம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையும் தைரியமா கிருபாசன தண்டையில. இதுக்கு முன்னாடி கிடையாதுங்க, அந்த ஓல்டு டெஸ்டமெண்ட் பீரியட்ஸ்ல எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்ம அந்த கிருபாசன தண்டையில, நீங்க எங்கெல்லாம் நீங்க ஆண்டவரை தேடணும்னு நினைக்கிறீங்களோ, வெளியே போறீங்க, ஒரு பிரச்சனை வருது, சின்னதா டென்ஷன் வருது, முடியல, உடனே நம்ம ஓடி ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரே எனக்கு நீங்க கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி வரும்போது அந்த கிருபாசன தண்டையில நம்ம தைரியமா வரலாங்கிற அந்த ஒரு கிருபை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறத நம்ம பாக்குறோம். தைரியமாய் கிருபாசன தண்டையில சேர கடவோம். ஊசாய் உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு அந்த வண்டியில எடுத்துட்டு போறாங்க. ஓகே, ஆண்டவர் கொடுக்காத ஒரு விஷயம் ஆண்டவர் சொல்லவே இல்லை. அதாவது லேவியர்கள் சுமந்துட்டு போகணும், அதை சுமந்து கொண்டு போகணும். ஆனா தாவீது அதை ஒரு புது வண்டி செஞ்சு அது மேல வச்சு கொண்டுட்டு போகும்போது அது மாடு மிரண்ட உடனே ஊசாய் அதை தொட்ட உடனே ஆண்டவர் அடிக்கிறத நம்ம பாக்குறோம். அதே இடத்துல விழுந்து செத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதே மாதிரி அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள எட்டி பார்த்தவங்க எல்லாம் செத்து போனாங்க அப்படின்லாம் நம்ம வேதத்துல பாக்குறோம். ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் எப்பெல்லாம் ஆண்டவர் பக்கத்துல ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம அந்த நிறைய நேரம் நம்ம கண்ணீரின் மத்தியில தான் நிறைய நேரம் ஓடிடுவோம்ல, ஆண்டவர்கிட்ட போகும்போது அவர் உடனே நம்ம பக்கத்துல இருந்து நம்மள ஆறுதல் படுத்துறதே எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க. அப்போ அந்த பொல்லாங்காய் அழிவுக்கு, அதாவது அழிந்து போறதுக்காகவே வைக்கப்பட்ட மனுக்குலம் மாதிரி இருந்த நம்மள ஆண்டவர் நம்மள திரும்பவும் அவரோடு கூட சேர்த்து நம்மளை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவை அனுப்புறதை நம்ம பாக்குறோம். சோ இன்னும் நம்ம அடிக்கடி நம்ம மெடிடேட் பண்ண வசனம் ரோமர் 8வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா 28-29 அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு. சோ எனிதிங், எதுனாலும் நம்ம நிறைய நேரம் நம்ம நல்லது நடக்கும்போது மட்டும்தான் அவர் நன்மையா நடத்துறாரு. இல்ல, அன்பு கூறுவர்களுக்கு சகலம் நன்மைக்கு எதுவா நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அது எதுக்காக அதை செய்யறாரு, பிரச்சனைகளை ஏன் அலோ பண்றாரு, ஏன் பாடுகளின் மத்தியில நம்மளை கொண்டுட்டு போறாரு, அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்ம மாறுவதற்காக. சோ கம்ஃபர்டபுள் ஜோன் கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் ரொம்ப சின்னதுல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் இப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இல்லை, அவர் கொடுக்குற அந்த சந்தோஷம் சமாதானம் உள்ளுக்குள்ள நிறைவா இருக்கும்.
அவருடைய சாயலுக்கு ஒப்பாக. நம்ம ஆவியின் கனில நம்ம படிக்கிறோம், இது எல்லாம் பூரணமா யார்கிட்ட வெளிப்பட்டதுன்னா இயேசு கிறிஸ்துவின் இடத்துல. அப்போ அந்த ஆவியானவர், அவருடைய ஆவியானவர் நமக்குள்ள வந்து அந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக, ஏதேன் தோட்டத்துல இழந்து போன அந்த சாயலுக்கு ஒப்பாக நம்மள மாற்றுகிறத பாக்குறோம். சோ த ரெஸ்டரேஷன் நம்மளுக்குள்ள ஆண்டவர் அதை செய்யறது நம்ம பாக்குறோம். இதுதான் நம்ம வந்து அடிக்க கிளஸ்டர்ல உட்காந்து நிறைய விஷயங்களை நம்ம மெடிடேட் பண்ணுவோம் பைபிள் போர்ஷன்ல. சோ த இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நம்ம கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, ஒருவேளை பொறாமையா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், பயம், இன்ஃபீரியாரிட்டி, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், லேசினஸ், ஆங்கர், இப்படி ஒவ்வொரு ஏரியாஸ் தான் ஆண்டவர் வந்து நம்மள அப்படியே ஹீல் பண்றத, நம்மளுக்குள்ள அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதுல இருந்தெல்லாம் வெளியே கொண்டுட்டு வரதை நீங்க வந்து கடந்த நாட்கள்ல நீங்க ஒருவேளை கிளஸ்டர்ல நீங்க ரெகுலரா அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுடைய லைஃப்ல ஆண்டவர் செய்யறதை நீங்க பார்த்திருக்க முடியும். சோ ஆண்டவர் வந்து சும்மா எதுவுமே செய்யல. ஆண்டவர் வந்து ரொம்ப அழகா, எஸ்பெஷலி நம்ம இந்த யூத் ரிவல் ப்ரோக்ராம்ல இணைஞ்சிருக்கிற நம்மளுக்கு ஆண்டவர் கிருபையா, இது எல்லாம் மற்றவர்களுக்கு தெரியாது, நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்மளுக்குள்ள அவ்வளோ சேஞ்சஸ் ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா, அவ்வளோ அழகா நம்மளுக்குள்ள நடத்திட்டு வர்றார். எது அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சோ நம்மளுடைய வாழ்க்கையில செய்த அந்த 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 கிரியைகளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். சோ இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு மனுஷனை குறித்து நம்ம பார்க்க போறோம், யோபு. சோ யோபுவை நம்ம குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யோபு 1வது அதிகாரம் 1 வசனமே ஆரம்பிக்கும் போது அவரை பத்தி ரொம்ப அழகா வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருந்தான். சோ அவரை பத்தி இன்ட்ரடக்ஷனே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருந்தான். சோ ஒவ்வொரு டைமும் அவருடைய குமாரர்கள், அவருடைய குமாரத்திகள் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ஒருவேளை தேவனை குறித்து தவறாக அவங்க பேசி இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அவர் அவங்களுக்காக பலி செலுத்துறத குறித்து நம்ம வேதத்துல பார்க்க முடியும். அப்போ தேவனுக்கு பயந்து, ஆண்டவரே நான் எந்த பொல்லாப்புல ஈடுபட கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளவு தூரம் தேவனுக்கு பயந்து அவர் பொல்லாப்புக்கு விலகி தன்னை காத்துக்கொண்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடந்த சில காரியங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சோ யோபு 1வது அதிகாரம் 8வது வசனத்துல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேவ புத்திரர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துக்கு வராங்க பரலோகத்துல. சோ இது நம்மளுக்கு எழுதப்பட்டிருக்கு. ஆனா யோபுக்கு இது எதுவுமே தெரியாது, அவரை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்குன்னே சொல்லி தெரியாது. ஆனா அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹெவன், அந்த ஃபர்ஸ்ட் சாப்டரே ஹெவன்ல ஏஞ்சலிக் பீயிங்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க, தேவபுத்திரர்கள் வந்து சேர்றாங்க. அப்போ அவர்களுக்கு மத்தியில அவங்களோடு கூட சாத்தானும் வந்து நிக்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ ஆண்டவர் சாத்தானை பார்த்து ஸ்பெசிபிக்கா கேட்கிறாரு, நீ கர்த்தர் சாத்தானே பார்த்து நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். 1வது அதிகாரம் 7வது வசனத்துல இருக்கு, பூமி எங்கும் உலாவி அதுல சுற்றி திரிந்து வருகிறேன். சோ அன்னைக்கு மட்டும்தான் சுத்தினானா அப்படின்னா இல்ல, இன்னைக்கும் அவன் சுத்திக்கிட்டே தான் இருக்கான். அவனுடைய டைம் முடிகிற வரைக்கும், அவனுக்கு குறிக்கப்பட்ட அந்த காரியம் நிறைவேற வரைக்கும் அவன் என்ன பண்ணிட்டே தான் இருப்பான், இந்த உலகத்துல சுத்திட்டே தான் இருக்க போறாரு. சோ அப்போ ஆண்டவருக்கு சாத்தானை பார்த்து கேட்கிறாரு, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ. ப்ராபப்ளி ஆண்டவர் சாத்தான் வந்து யோபு மேல அப்படி பர்டிகுலரா அவனை பார்த்தத ஆண்டவர் வாட்ச் பண்ணி இருந்திருக்க கூடும், ஆண்டவர் பார்த்திருந்திருக்க கூடும். சோ அவர் வந்து சர்டிபிகேட் கொடுக்கிறார், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமாகி அவனை போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். சோ ஆண்டவர் அந்த ஜெனரேஷன்ல வாழ்ந்த எல்லாரையும் பாக்குறாரு. அந்த ஒரு பர்சனை பத்தி சாத்தான் இடத்துல அவர் சர்டிபிகேட் கொடுக்கறத பாக்குறோம். உடனே சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியை நீர் ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்துல பெருகி இருக்கு. ஆனா நீங்க உங்க கையை நீட்டி அவனுக்கு உண்டானதெல்லாம் தொட்டீங்கன்னா உம்முடைய முகத்துக்கு முன்னே அவன் உண்மை தூஷிக்கானோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துலயே ஒரு சேலஞ்சு விடுறத நம்ம பாக்குறோம். சோ ஆண்டவர் வந்து உடனே ஆமா நான் எடுத்துருவேன் பாரு அப்படிலாம் ஆண்டவர் வந்து ரொம்ப அழகா, அவர் எந்த அளவுக்கு யோபு மேல அவருக்கு நம்பிக்கை இருந்திருந்துச்சுன்னா, கான்பிடன்ஸ் இருந்திருந்ததுன்னா, ஆண்டவர் வந்து சாத்தனுடைய கையில ஓகே அவன் உன் கையில இருக்கிறது, அவனுக்கு உண்டானதெல்லாம் உன் கையில இருக்கு, அவன் மேல மட்டும் நீ கை வைக்காதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சாத்தான் இடத்துல அந்த பெர்மிஷனை கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்போ தேவனாகிய கர்த்தர் சாத்தான் இடத்துல யோபுவை குறித்து சாட்சி கொடுத்ததோடு மாத்திரம் இல்ல, சாத்தான் போய் இப்போ யோபுவை டிஸ்டர்ப் பண்ண போற, பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ண போற அவருக்கு நல்லா தெரியும். பட் ஹி ஹேஸ் தட் கான்பிடன்ஸ். நம்ம யோசிச்சு பார்ப்போம், இப்படி ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்க்க கூடுமா?
எந்த சூழ்நிலையிலும் இவ என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் வந்து ஆண்டவருடைய ஹார்ட்ல இருக்கா? நம்மளோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஆண்டவரே, நான் எந்த இடத்துல இருக்கேன்? ஆண்டவரே, எனக்கு கிருபை பாராட்டுங்க. நான் இன்னும் உங்ககிட்ட வருவதற்கு, நெருங்கி வருவதற்கு கிருபை செய்யுங்க. அந்த உங்க மேல இருக்கிற விசுவாசத்துல நான் இன்னும் வளர்றதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்துல நம்ம ஜெபிப்போம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, அங்க போய் அவன் வந்து அந்த ஒரே நாள்ல எல்லாத்தையும் அவர் அழிக்கிறது நம்ம பாக்குறோம். பிள்ளைங்க எல்லாம் இறந்து போயிட்டது நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் 2வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, திரும்பவும் அதே மாதிரி அந்த ஹெவன்ல வந்து எல்லாரும் வந்து கேதர் ஆறாங்க. சாத்தானும் அவங்க மத்தியில வந்து நிக்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்ற சாத்தானியர்களுக்கு, நீ என் தாசனாகி யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய மனுஷனாகி அவனை போல் பூமியில் ஒருவனும் இல்லை, முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி. ஒரு ரீசனும் இல்ல, ஆனா முகாந்திரமே இல்லாம அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். ஆண்டவர் பாக்குறார் யோபனுடைய ஹார்ட் எப்படி இருக்குன்றத ஆண்டவர் பாக்குறார். மனுஷனும் முகத்தை பார்ப்பான், தேவனும் இருதயத்தை பாக்குறவர். அவனுடைய இருதயத்துல இருக்கிற அந்த உத்தமத்தை ஆண்டவர் பாக்குறத நம்ம பாக்குறோம். அப்போ சாத்தான் உடனே அதோடு கூட நிக்கல. எல்லா மனுஷனும் இதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் நீங்க தொட்டீங்கன்னா உம்முடைய முகத்துக்கு நேரே உண்மை தூஷிக்காம பாரும் என்றான். ஆண்டவர், ஓகே, அதையும் நான் அவன் கையில கொடுக்குறேன், அவனுடைய பிராணனை மாத்திரம் தப்ப விடு என்றார். எந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து யோபு மேல நம்பிக்கை வச்சிருந்தாருன்னா, சாத்தானுடைய கரத்துல இவ்வளவு தூரம் விட்டு கொடுக்குறாரு பாருங்க. அதுக்கப்புறம் யோபு 2வது அதிகாரம் 7 10 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, அவன் உடனே புறப்பட்டு போய் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். அப்போ நம்ம பாக்குறோம், அவனுடைய மனைவி வந்து சொல்றாங்க, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா நிற்கிறீரோ. சோ அவனுடைய அந்த ஸ்ட்ரகிளான டைம்ல கூட இருக்க வேண்டிய பர்சன் அவங்க வந்து சொல்றாங்க, இன்னும் நீ உத்தமத்துல உறுதியா நிற்கிறியா, தேவனை தூஷித்து ஜீவனை விடு. சோ இது வந்து அவங்களுடைய வைஃபா அவங்க சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆண்டவர் பிசாசுக்கு அனுமதி கொடுத்த உடனே எல்லா மனுஷனையும் அவன் யூஸ் பண்றதை நம்ம பாக்குறோம். சோ யோபுக்கு நெருக்கமான ஒரு பர்சன்ல ரொம்ப க்ளோஸான ஒரு நபர் அவனுடைய வைஃப், அவங்க வந்து சொல்றாங்க தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, நீ பைத்தியக்காரி பேசுறத போல பேசுற, தேவன் கையில நன்மையை பெற்று நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றார். இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. சோ நம்ம நெருக்கப்படுற டைம்ல, ரொம்ப கடினமான சூழ்நிலையின் மத்தியில நம்ம கடந்து போகும்போது நம்மளுடைய வேர்ட்ஸ் எப்படி இருக்கு? நம்ம அறிக்கையிடுற காரியங்களா இருக்கலாம், இல்ல நம்ம சாதாரணமா மத்தவங்க கிட்ட பேசும்போது, இப்படி எல்லா சூழ்நிலையும் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு? ஆண்டவர் இங்க ரொம்ப தெளிவா எழுதி வச்சிருக்கிறாரு, எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஹார்ட் உத்தமத்திலேயே இருக்கு, அவங்க உதட்டினாலையும் அவர் பாவம் செய்யல அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. சோ நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு நெருக்கப்படும் போது யோசிச்சு பார்ப்போம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, இது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. யோபு 4வது அதிகாரம் 15 21 வசனம் வரைக்கும் அந்த தேமானியனாகிய எலிபாஸ் வந்து அவர்கிட்ட பேசும்போது, யோபு கிட்ட பேசும்போது சொல்றாரு, 5வது வசனத்துல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா, அப்பொழுது ஒரு ஆவி என் முகத்துக்கு முன்பாக கடந்தது, என் உடலின் மயிர் சிலிர்த்தது, அது ஒரு உருப்போல என் கண்களுக்கு முன்னாடி நினைச்சு, ஆனாலும் அதன் ரூபம் என்னதென்று விளங்கவில்லை. சோ அந்த ஸ்பிரிட் வந்து ஐ டோன்ட் நோ விச் ஸ்பிரிட் இட் இஸ். ஆனா அந்த இடத்துல அந்த எலிபாஸ்க்கு முன்னாடி ஒரு ஆவி வந்து நின்னு அது என்ன சொல்லுது, மனுஷன் தேவனை பார்க்கிலும் நீதிமானா இருப்பானோ, மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கிலும் சுத்தமா இருப்பானோ, கேளும் அவர் தம்முடைய பணிவிடைக்காரரிடத்தில் நம்பிக்கை வைப்பதில்லை, தம்முடைய தூதரின் பேரிலும் அவர் என்ன செய்யறது கிடையாது, நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. நம்மளுக்கு நல்லா தெரியும், ஆண்டவர் நம்ம மேல நம்பிக்கை வச்சுதான் இவ்வளவு காரியங்களே செய்யறான்னு சொல்லி நம்ம நிறைய மெடிடேட் பண்ணிருக்கோம். ஹி ட்ரஸ்ட் அஸ் அப்படின்னு சொல்லி மெடிடேட் பண்றோம். இங்க எலிபாஸ் வந்து யோபு கிட்ட சொல்றாரு, அந்த ஆவி வந்து சொன்னதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. பணிவிடை நம்பிக்கை வைக்கிறது கிடையாது, அதாவது ஆண்டவர் வந்து யாரையுமே நம்புறது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் இதை நம்ம கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்போ வித்தியாசமான நபர்கள், ஆக்சுவலா இவங்க வந்து அவரை கன்சோல் பண்றதுக்கு வந்தவங்க, யோபுடைய நிலைமையை பார்த்து ஐயோ பரிதாபப்பட்டு பேசுறதுக்காக வந்தவங்க, பரிதாபப்படும்படியா வந்தவங்க, ஆனா அந்த பர்சனையும் அந்த மனுஷங்களையும் சத்துரு யூஸ் பண்றதை பாக்குறோம். அப்போ அவருடைய ஹார்ட் எவ்வளோ
வேதனைப்பட்டிருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இப்போ ஆண்டவர் இடத்துல முழுமையா நம்பிக்கை வச்சிருந்த மனுஷன், ஆண்டவரையே சார்ந்து கொண்டிருந்த மனுஷன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகின மனுஷன், இப்படி எல்லாம் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறத பார்த்தோம் இல்ல. அப்போ இந்த ஆவி வந்து சொல்லுது, அந்த ஆவி அந்த மனுஷன் மூலமா சொல்லுது, என்ன சொல்லியிருக்கு, தம்முடைய பணிவிடைக்காரரிடத்தில் நம்பிக்கை, தம்முடைய தூதர் பேரிலும் அவர் அப்படி இருக்கிறதெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இப்படிப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் மனுஷங்க மூலமா நம்மகிட்ட வரும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சோ உடனே ஆமா ஆண்டவர் நம்மள எல்லாம் கைவிட்டார், அவருக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே கிடையாது, ஆக்சுவலா நம்ம ஒண்ணுமே கிடையாதான், ஆனா அவர் நம்மை நேசித்தது நிமித்தம் அவருடைய குமாரனை கொடுத்தாரு. அப்போ நெருக்கப்படுற டைம்ல ஒரு நாளும் என்னைக்கும் இந்த மாதிரி நெகட்டிவ் தவறான தாட்ஸ் வரும்போது நிறைய விதங்கள்ல நம்ம ஆண்டவருக்கு விரோதமா தப்பு செஞ்சிருப்போமோ பாவம் செஞ்சிருப்போமோன்னு சொல்லி நம்மள வந்து குழப்பி எடுக்கிற நபர்களும் இருக்கலாம். நம்மளுடைய கான்சியன்ஸும் அதே மாதிரி பேசும், தப்பா சில நேரம் பேசக்கூடும். ஸோ வி ஷுட் பி வெரி வெரி கேர்ஃபுல். அப்போ இது ஏன் அனுமதித்திருக்கிறார் அப்படிங்கிறத வசனத்தின் வெளிச்சத்துல நம்ம உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் ரொம்ப அழகா நம்ம கூட இருந்து நம்மளை கைட் பண்ணுவார். சோ இப்போ இந்த மனுஷன் மூலமா தவறான காரியங்கள் யோபு கிட்ட வர்றதை நம்ம பாக்குறோம். சோ நீங்க யோபுடைய புஸ்தகங்களை அப்படியே வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா அவர் புலம்பிக்கிட்டே இருப்பார். இல்ல யோபு 23வது அதிகாரம் 8, 9, 10 வசனங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஹார்ட் வந்து ரொம்ப பரிதாபம் சொல்றாரு. இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணலை, எந்த பக்கம் போனாலும் அவர்கிட்ட இல்ல. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்மளுக்கு நிறைய வந்திருக்கலாம். நீங்க உங்க லைஃப்ல யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த டார்க் டைம்ஸ் ஆண்டவர் அங்கதான் இருப்பாரு, ஆனா ஆண்டவர் கூடதான் இருக்காரான்னு சொல்லி தெரிஞ்சிருக்காது. நீங்க பிரேயர் பண்ணிருப்பீங்க, பைபிள் வாசித்திருப்பீங்க, பட் அவருடைய பிரசன்ஸை ஃபீல் பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். அந்த நெருக்கமான ஆண்டவரோட அந்த நெருக்கத்தை நம்ம ஃபீல் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, இடதுபுறத்துல அவர் கிரியை செய்தும் அவர் காணேன், அவர் செய்யறதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனா என்னால பார்க்க முடியல, வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனா ஒரு செய்யறாரு, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், தேவன் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இதுதான் யோபுக்குள்ள இருந்த அந்த கான்பிடன்ஸ். ஆண்டவர் சம்திங் எதுக்கோ அலோ பண்ணிருக்காரு, சோ அவர் என்னை சோதிக்கிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லி யோபு சொல்றதை பாக்குறோம். சோ யோபுடைய நிலைமையில நீங்களும் போனதே கிடையாது, நானும் நீங்களும் போனதே கிடையாது. ஆனா நம்ம நிறைய நேரத்துல நம்மளுடைய பிரச்சனைகள் வரும்போது, சின்ன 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 பிரச்சனைகள் பாடுகள் வரும்போது உடனே நம்ம ஆண்டவரத்துல எப்படி எல்லாம் நம்ம ஹார்ட்ல நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுறோம், இல்ல ஆண்டவர்கிட்ட பேசாமையே நம்மளுக்குள்ள எப்படிப்பட்ட தாட்ஸ் எல்லாம் வருது யோசிச்சு பாருங்களேன். நம்ம எப்படி திங்க் பண்றோம், நம்மளுடைய நினைவுகள் எப்படி இருக்கு, நம்ம உடனே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி போதும் அப்படியெல்லாம் நம்மளுடைய ஹார்ட் போகுதா? இல்லைன்னா யோபுவை போல அவர் நான் போற வழி அவர் அறிவார், அவருக்கு தெரியும் எல்லாமே, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்னு சொல்லி யோபு சொன்னதை போல நம்மளால சொல்ல முடியுதா? திங்க் பண்ணி பார்ப்போம். யோபு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே நீங்க வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 31வது அதிகாரம் வரைக்கும் நினைக்கிறேன், ஐ திங்க் சோ. அது வரைக்கும் யோபு வந்து கன்ஃபியூஸ்டா பேசிக்கிட்டே இருக்காரு, இதுவா இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி அவர் புலம்பு நிறைய பேசுறாரு, நிறைய ஞானமா பேசுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு பாயிண்ட்ல ஆண்டவர் வந்து யோபு கிட்ட அவர் பேசுற நேரா வந்து, நீ சொல்லு யோபு, நீ இதை செய்யும் போது, நான் இப்படி எல்லாம் இதெல்லாம் படைக்கும் போது நீ இருந்தியா? சோ அவர் வந்து இது ஏன் உனக்கு நான் அனுமதிச்சேன் அப்படியெல்லாம் எக்ஸ்பிளனேஷனே கொடுக்கல. அவர்கிட்ட வந்து அவருடைய அந்த படைப்புகளை குறித்து அவர் பேசுறத யோபு கேட்ட உடனே யோபு ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ 42வது அதிகாரம் 2-3 வசனத்துல பாக்குறோம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். சோ ரியலைசேஷனுக்கு வந்துட்டார், ஆண்டவர் செய்ய நினைச்சது தடைப்படாது. அப்போ நான் அறிவில்லாம நான் பேசிட்டேன், எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்றார். நிறைய நேரத்துல மனுஷங்க இப்படி நிறைய நேரம் நம்மளும் கன்ஃபியூஸ் ஆகி நம்ம நிறைய நேரம் அலப்பக்கூடும். ஹீ நோஸ், ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் எபிரேயர்ல நம்ம வாசித்தபடி நம்மை போல பாடுபட்டு பாவம் செய்யாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். அப்போ எல்லா மனுஷருக்கும் பாடுகள் உண்டு, எல்லாருக்குள்ளயும் அந்த பிரச்சனைகள் உண்டு. எஸ்பெஷலி ஆண்டவருக்குள்ள நம்ம பிறந்துட்டோம், கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அது வரைக்கும் நம்ம வந்து யாராவது பேசும்போது எதிர்த்து பேசியிருப்போம், டக்குன்னு கோவப்பட்டிருப்போம், டிட் ஃபார் டேட் மாதிரி அடிக்கடி அப்படி டக்குன்னு பண்ணிருப்போம். ஆனா ஆண்டவருக்குள்ள வரும்போது ஆண்டவர் அவங்களை மன்னிக்க சொல்லுவாரு, அதை மறக்க சொல்லுவாரு.
நிறைய விஷயங்கள் ஆண்டவர் நம்மள ஷேப் பண்ண ஆரம்பிப்பாரு. அவரை போல மாற்ற ஆரம்பிப்பார். நம்ம அது கொஞ்சம் கடினமான பாதையா இருந்த மாதிரி தான் இருக்கும். சோ அவருக்கு கீழ்ப்படிய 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 ஆசீர்வாதம் நிறைய வரும். நம்ம பார்த்தோம்னா யோபுடைய வாழ்க்கையிலும் ஆஹ் ஏன் அவருக்கு அது நடந்துச்சுன்னு தெரியல. அவர் உள்ளுக்குள்ளேயே குழம்பி போயிருக்கிறார். கடைசியில ஆண்டவர் வந்து பேசினதுக்கு அப்புறம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் சரண்டர் ஆறதை நம்ம பாக்குறோம். சோ இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 7, 8, 9 வசனங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கடைசி அதிகாரம் 41வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து யோபு கிட்ட ஆண்டவர் வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறார். நீங்க கர்த்தர் தேமானினான எலிப்பாசை நோக்கி உன்மேலும் உன் 2 சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது. என் தாசனாகி யோபு பேசினதை போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. சோ இன்ஃபேக்ட் இவங்க வந்து ஆண்டவருக்காக பேசுற மாதிரிதான் நிறைய பேசினதை நம்ம பார்க்க முடியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யோபு பேசுனதை போல நிதானமா நீங்க என்னை குறித்து பேசவில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்க மேல கோபப்படுறதை நம்ம பாக்குறோம். சோ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நீங்க போய் யோபு கிட்ட போங்க, அவன் உங்களுக்காக பிரேயர் பண்ணுவார். அவர் வந்து பிரேயர் பண்றதை கேட்டு நான் வந்து ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அனுப்புறது. 8வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் 7 காளைகள் 7 ஆட்டுக்கடாக்களை தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள், என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். யோசிச்சு பாருங்க, அந்த பாடுள்ள மனுஷன் உட்கார்ந்துருக்கான், அவனை சுத்தி 3 பேர் உட்கார்ந்துட்டு நீ இப்படி இருந்திருக்கலாம், நீ பெரியாளா, இப்படி எல்லாம் அவங்க பேசிட்டே இருக்காங்க, உட்கார்ந்து பேசுறாங்க. அப்போ ஆண்டவர் கடைசியில அவங்க அந்த காளைகள் எல்லாம் எடுத்துட்டு யார்கிட்ட வரணுமா? யோபு கிட்ட வரணுமா? யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். எவ்வளவு பயங்கரம் இல்ல? அப்போ யோபுடைய ஹார்ட் வந்து அவங்கள மன்னிக்கிறதுக்கும் அவங்களுக்காக பிரேயர் பண்றதுக்கும் ரெடியா இல்லாம இருந்திருந்துச்சுன்னா இந்த சாப்டர்ல நிறைய பிளெஸிங்கான விஷயங்கள் இல்லாம இருந்திருக்கும். ஆனா யோபு வந்து அவங்க வந்த உடனே அதுல நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன், என் தாசனாகிய யோபு பேசினதை போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசுவேன் மறுபடியும் சொல்றாரு. அப்போ 9வது வசனத்துல அவங்க திரும்ப வந்து யோபு கிட்ட வர்றாங்க. யோபு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் யோபு பாக்குறார் ஆண்டவர். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அப்போ நம்மளுக்கு ட்ரபிள் கொடுக்குற சில பர்சன்ஸ் இருக்கும்போது ஆண்டவர் அவங்களுக்கு விரோதமா காரியங்களை செய்யறதுக்கு போகும்போது ஆண்டவர் டெஃபினட்டா நம்மளுடைய முகத்தை பார்ப்பார். ஆண்டவர், நீ எப்படி பிஹேவ் பண்ற? இன்ஃபேக்ட் நமக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ண போறாரு. அப்போ நான் எப்படி இருக்கேன்றத ஆண்டவர் நம்மளோட ரியாக்ஷன்ஸ ஆண்டவர் பார்க்கதான் செய்வார். சோ நம்ம யோபுவை போல இருக்க போறோமா, இல்லைன்னா ஓகே அவங்க செய்ததுக்கு அவங்க அந்த பலனை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம விட்டுற போறோமா? இப்படிப்பட்ட காரியங்கள் ஒருவேளை நம்மளுக்குள்ள இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஆண்டவரே யோபுவை போல என்னுடைய ஹார்ட்டை நீங்க மாத்திருங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். 10வது வருஷத்துல யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். சோ நம்ம இன்னொருத்தருக்காக நம்ம பிரேயர் பண்ணும்போது அவங்க கஷ்டப்படுற ஆண்டவரே அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே அவங்களுக்கு மனமிறங்குங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்மளுடைய சிறையிருப்புகள் எல்லாம் மாற்றுவார். உண்மை அதுதான் ஆசீர்வாதத்துக்கான ஒரு வழின்னு கூட நம்ம பார்க்கலாம். சோ நம்ம மன்னிக்க நிறைய நேரம் பிசாசு வந்து அவங்க செய்த தவறுகளை நிறைய நேரம் சுட்டி காமிச்சுட்டே இருப்பான், நம்மள வந்து மன்னிக்கிறதுக்கு விடவே மாட்டான். சோ அப்போ ஆண்டவர் வந்து நீ மன்னிச்சுன்னா அடுத்தது ஆசீர்வாதத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கிறார். அப்போ நம்ம எதை சூஸ் பண்ண போறோம்? அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யோபு பலி செலுத்துறாரு. அப்போ ஆண்டவர் அந்த யோபுவோட ஃபேஸ் அப்படியே பார்த்திருப்பார்ல. சோ அவனுடைய ஃபேஸ பார்த்துதான் இவங்களை மன்னிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்களையும் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். யோபுவையும் ஆசீர்வதிக்கிறார். யோபுவோட சிறையிருப்பு எல்லாம் மாற்றார். நீங்க அதுக்கப்புறம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா யோபுக்கு முன்னிருந்ததை விட ரெட்டத்தனை த ரெஸ்டோரேஷன். சோ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிக்கும் போது யோபுடைய லைஃப்ல இருந்து நம்ம எடுத்துக்கிற லெசன், ஆண்டவர்கிட்ட ஏன் இதை அனுமதிச்சீங்க, எனக்கு ஏன் அனுமதிச்சீங்க, இப்படி எல்லாம் போட்டு புரட்டி கொஸ்டின் கேட்டுட்டு அதுலயே கிடக்காம ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை நீங்க விரும்புறீங்க, ஆண்டவரே அந்த மாற்றம் என்னில வருவதற்கு நான் என்ன உங்களிடத்துல ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி அவருக்கு ஹம்பிள் பண்ணி அதுக்கு கீழ்ப்படிந்து அப்படியே நம்ம போக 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 அவர் நம்மளுக்குள்ள என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்ய ஆரம்பிப்பார். அப்படியே நம்மள கெட்டு போறதுக்கு விடாம he will bless us.
நம்மளுக்கு தெரியவே செய்யாது. நம்ம எந்தெந்த பகுதியில ஒருவேளை அந்த சிறையிருப்புகள் அப்படிங்க, இங்க சிறையிருப்புன்னு போட்டிருக்கு. யோபோட நிலைமை வந்து அவன் வியாதியில கிடக்கிறத நம்ம பாக்குறோம், அவன் எல்லாவற்றையும் இழந்ததை பாக்குறோம். ஆண்டவர் அந்த சிறையிருப்புன்னு சொல்றாரு. சோ நம்ம லைஃப்ல எந்தெந்த பகுதியில சிறையிருப்புகள் இருக்கு, என் மைண்ட் அளவுல எதுல எல்லாம் நான் வந்து இன்னும் ஒரு கேஜுக்குள்ள இருக்கிற மாதிரி நான் இருந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகள் இன்னும் அந்த கூண்டுக்குள்ளேயே கிடக்குற மாதிரி இருக்கு. சோ இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே எதனால நான் இன்னும் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துல நீங்க தவறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவர், ஆண்டவரே எனக்கு கிருபையா இறங்குங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்போம். ஒருவேளை ஆண்டவர் இந்த காரியங்களை விட்டுடுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா அதை விடுறதுக்கு ஆண்டவரிடத்துல அந்த பலனை கேட்போம். அப்போ நம்ம கேட்கும் போது ஆண்டவர் நம்மளுடைய சிறையிருப்புகளை மாற்ற வல்லமை உள்ளவர். சோ 11வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்துல வந்து, அப்போ அவ்வளவு டேஸும் சகோதரரும் வரல, சகோதரிகளும் வரல, யாருமே வரல. இந்த மூன்று சிநேகிதர்கள் மட்டும்தான் அங்க இடத்துல வராங்க. சோ அவன் வீட்டில அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வர பண்ணின சகல தீங்கி நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவர் சிறையிருப்பெல்லாம் மாற்றினாருங்கிறதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் வந்து அங்கலாய்க்கிறாங்க, அவனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அப்போ நம்ம லைஃப்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஆண்டவர் அனுமதிக்காம எந்த காரியமும் என்னுடைய வாழ்க்கையில நடக்க போறது கிடையாது. ஆண்டவருடைய அனுமதி இல்லாம எனக்கு ஆசீர்வாதங்களும் வரப்போறது கிடையாது. சோ ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது நோபடி கேன் ஸ்டாப் இட், யாராலும் தடுக்க முடியாது. ஆண்டவர் ஆசீர்வதிக்காம யாராலும் கொடுக்கவும் முடியாது. இது நம்ம மைண்ட்ல நல்லா செட் பண்ணிக்கணும். சோ இவங்க ஏன் எனக்கு இது செய்யல, அவங்க ஏன் எனக்கு இது செய்யலன்னு சொல்லி மனுஷங்க மேல நம்ம குறைவுபடாம, ஆண்டவருடைய அனுமதி இல்லாம என் வாழ்க்கையில எதுவுமே நடக்க போறது கிடையாதுங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் வந்து, ஸ்ட்ராங்கான ஒரு கான்பிடன்ஸ் வந்து நம்மளுக்கு வேணும். சோ 12வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். சோ அவனுக்கு எல்லாத்தையும் டபுள் ஃபோல்டா ஆண்டவர் கொடுக்குறாரு. சோ நல்லா யோசிச்சு பாருங்க, சாத்தான் வரான், ஆண்டவரே நீர் யோபின் மேல நீங்க வந்து வேலி அடைச்சு வச்சிருக்கீங்க, அவனுக்கு உண்டானது எல்லாத்தையும், அதனாலதான் உங்ககிட்ட அவன் உத்தமத்தோடு கூட இருக்கான், நீங்க எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்றதை பாக்குறோம். உடனே ஆண்டவர் வந்து ஓகே யூ கேன் கோ அண்ட் டூ அப்படின்னு சொல்லி அவர் ஒப்பு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நீங்க அவனுடைய சரீரத்தை தொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அதுக்கும் ஆண்டவர் பெர்மிஷன் கொடுக்கறத நம்ம பாக்குறோம். பெர்மிஷன் கொடுத்துட்டு அவர் எவ்வளவு பொறுமையா காத்திருப்பாரு பாருங்களேன். சோ மல்கியா 3வது அதிகாரம் 3வது வசனத்துல பாக்குறோம், அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி. சோ இந்த வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பாருன்னா, வெள்ளியை புடமிடும் போது நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நல்ல அந்த பயங்கரமான சூடு, நல்ல ஹாட்டா இருக்கிற இடத்துலதான் அதை வைப்பாங்க. அதை வச்சுட்டு வேற ஏதோ வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்களுடைய ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் அந்த வெள்ளியின் மேலேயே இருக்கும். சோ அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்த உடனே ஹேஸ் டு ரிமூவ் இட், அதை எடுத்துடணும், இல்லைன்னா அது டேமேஜ் ஆகி போயிடும். சோ அப்போ ஒரு லேடி வந்து இந்த வசனத்தை வாசித்துட்டு இதுல எப்படி இது நடக்கும்னு சொல்லி இதை பார்க்கணுங்கிறதுக்காக போனாங்களாம். சோ அவங்க கிட்ட போயிட்டு, நீங்க எப்போ இந்த சில்வர் வந்து ஃபுல்லா ரிஃபைன் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அந்த சில்வர் ஸ்மித் சொன்னாராம், he smiled at her and answered, oh that's easy when I see my image in it. என்னுடைய ஃபேஸ் அதுல தெரிய ஆரம்பிச்ச உடனே நான் அதை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சோ அப்போ ஆண்டவர் வந்து நம்மளுக்கு பாடுகளை அனுமதிக்கும் போது, பாடுகள் மத்தியில கூட்டிட்டு போகும்போது he will sit and watch. அவர் வந்து ஒரு செகண்ட் கூட ஏதோ நடந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்டுற மாட்டாரு. அவர் பொறுமையா அமைதியா உட்கார்ந்து இருந்து நம்மள வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. சோ அதாவது உடஞ்சி நொறுங்கி அப்படியே தரமட்டமாகி போகாதபடிக்கு ஆண்டவருடைய கிருபை நம்மளை வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கும், அவருடைய பலன் நம்மளை சூழ்ந்து கொண்டு இருக்கும். யோசிச்சு பாருங்க, அவருடைய கண்ணு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம அந்த பாதையின் வழியா நம்ம போகும்போது நம்ம பக்கத்துல உட்கார்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு இதையும் அவர் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். சோ இவ்வளவு நல்ல தகப்பன்ல. சோ அவருடைய சாயல் நம்மளுக்குள்ள வரணும், அதுக்காக தான் நிறைய காரியங்களை நம்மளுடைய லைஃப்ல அனுமதிக்கிறாரு. ஆனா அந்த சாயல் வெளிப்படுற வரைக்கும் அவர் பொறுமையோடு கூட நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ எபேசியர் 2வது அதிகாரம் 10வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, நம்மளை எதுக்காக ஆண்டவர் சிருஷ்டித்தாருங்க, இது எல்லாத்தையும் எதுக்காக நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு, எதுக்காக நம்மள ரெஸ்டோர் பண்றாரு, எதுக்காக நம்மள புதுமையாக்கி இவ்வளவு காரியங்களையும் செய்யறாரு
செய்யறாரு அப்படின்னா, நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய செய்கையா இருக்கிறோம். சிருஷ்டிக்கப்பட்ட யாருடைய செய்கை? தேவனுடைய செய்கை. அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். சோ இது ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல இன்னும் ரொம்ப அழகா இருந்தது. இந்த ரீபார்ன் ஃப்ரம் அபவ். சோ ஸ்பிரிச்சுவலா டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு, ரெனியூ பண்றாரு, ரெடி டு பி யூஸ்ட். சோ நம்மள வந்து அவர் முன்குறித்து வச்சிருக்கிற, அவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிற அந்த திட்டத்துக்கு நம்மள யூஸ் பண்றதுக்கு ஆண்டவர் நமக்குள்ள கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். கடைசியா நம்ம பார்த்தோம்னா, லிவிங் த குட் லைஃப் விச் ஹீ ப்ரீ அரேஞ்ச் அண்ட் மேட் ரெடி ஃபார் அஸ். நிறைய நேரம் நம்மளுக்கு பிடிக்காத சில விஷயத்தை கூட ஆண்டவர் செய்ய வச்சிருப்பார். ஏன்? அது அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சது. சோ எப்போ ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள பிறந்து அவருக்குள்ள வளர ஆரம்பிக்கிறானோ, ஆண்டவர் நிறைய காரியங்களை அவனுக்குன்னு சொல்லி ப்ரீ அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாரு. இந்த பாதை தான், இதுலதான் நீ நடக்க போற அப்படின்னு சொல்லி ப்ரீ அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாரு. சோ எதுக்காக? நம்ம மூலமா அவர் நன்மைகளை செய்யும்படியாக நம்மளை சிருஷ்டித்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, யோவான் 14வது அதிகாரத்துல நம்ம பாக்குறோம், மெய்யாக அவருடைய சீஷர்கள் கிட்ட சொல்றாரு, நான் பிதாவினிடத்துல போறதுனால என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். அப்போ அவரிடத்துல விசுவாசமா இருக்கிறவங்க அவர் செய்கிற கிரியைகளை தாங்களும் செய்வார்கள், அதை காட்டிலும் பெரிய காரியங்களையும் அவங்க செய்வாங்க. இது நிமித்தம் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நான் அதை செய்வேன், நீங்க கேட்டுக்கொள்ளும் போது நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆண்டவரிடத்துல இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் இவ்வளோ நன்மையான காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்மளுக்கு தெரியும், பாடுகளின் மத்தியில நம்ம போகும்போது ஆண்டவர் நம்மளை உருவாக்குகிறாருன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனா இது ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்கு அது தெரியாது. அவங்களுக்கு வர பிரச்சனைகள் வரும்போது அவங்க தேடுகிற சொல்யூஷன்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கு. சிலர் லைஃபையே மாய்த்து கொள்றதை நம்ம பாக்குறோம். அப்போ தேவனாகிய கர்த்தர் இது எல்லாத்தையும் நம்மளுக்கு காட்டி கொடுத்துட்டு, எதுக்காக காட்டி கொடுத்திருக்கிறாரு? நம்ம அவருடைய கிரியையா இந்த உலகத்துல நம்ம நடக்கணும், அவர் செய்ய இருக்கிற காரியங்கள் அவர் நம்ம மூலமா செய்யறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து வாழணும்னு சொல்லி மத்தேயு 9:22 நம்ம பார்த்தோம்னா, அந்த 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, யோசிச்சு பாருங்க, 12 years வெளியே வந்திருக்க மாட்டாள். சோ கூட்டத்துல வந்திருக்க மாட்டா, பீப்புள் மத்தியில வந்திருக்க மாட்டா, தன்னைத்தானே வந்து அசிங்கமா ஃபீல் பண்ணி அவ வீட்டுக்குள்ளேயே கிடந்திருக்க கூடும். அப்ப இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறான்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அந்த கூட்டத்தின் மத்தியில எங்கேயோ இருந்து வந்து முன்னாடி கூட வந்து தன்னை பத்தி சொல்றதுக்கெல்லாம் அவளுக்கு வந்து இது கிடையாது, தைரியம் கிடையாது. பின்னாடி இருந்து ஓரமா அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். அப்போ இம்மீடியட்டா அவருக்குள்ள இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவளுக்கு சுகம் கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்போ யோசிச்சு பாரு, அப்ப இந்த மாதிரி இன்னைக்கு எவ்வளவு பேர் பாடுகள் மத்தியில இருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு கிறிஸ்து தேவையே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவை. இன்னைக்கு அவர் மனுஷனா அந்த உலகத்துல இல்ல, ஆனா அவருடைய பிள்ளைகளாகி நம்ம இருக்கோம். சோ he has to work through us. ஆண்டவரே எங்களை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க, லார்ட் எங்க கரங்களை நீங்க பயன்படுத்துங்க, ஆண்டவரே உங்க நாமத்தின் மகிமைக்காக எங்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல நம்ம இன்னும் ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போம். லூக்கா 9வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சிறு பெண் இதே ஓகே மத்தேயுல இருக்கும், லூக்கால இருக்கும், அவங்க வந்து மரித்து போறதை நம்ம பாக்குறோம். ஆண்டவர் அங்க சுகம் கொடுக்கறத பாக்குறோம். இப்போ அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 38வது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி தெரிந்தார். அப்படின்னா ஆண்டவரே எங்களையும் உங்களுடைய ஆவியினால நிரப்பி இருக்கீங்க, எங்களுக்கும் அந்த கிருபையை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். லூக்கா 9வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவர் தம்முடைய 12 சீஷர்களை, அவர் மாத்திரம் இல்ல, அவருடைய சீஷர்கள் அதுக்கப்புறம் அவர் அனுப்புறார் காரியங்களை செய்யும்படி. அதாவது சகல பிசாசுகளை துரத்தவும், வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். இன்னைக்கு பேதுரும் இல்ல, யோவான் இல்ல, யாக்கோபு இல்ல, ஆண்டவரே நாங்க இருக்கோம் சுவாமி, எங்களை நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். சோ ஆண்டவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ரெஸ்டோர் பண்ணிருக்காரு. இன்னும் அநேகருடைய வாழ்க்கையை ரெஸ்டோர் பண்றதுக்கு ஆண்டவர் நம்மளை எடுத்து பயன்படுத்தணும்னு சொல்லி அந்த ஆண்டவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். லூக்கா 10வது அதிகாரத்துல அந்த 12 பேரோட நிறுத்தல, அடுத்தது 70 பேரை நியமித்து அவர் அனுப்புறதை நம்ம பாக்குறோம். லூக்கா 10வது அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம பாக்குற, அவர்களை நோக்கி அறுப்பு மிகுதி நிறைய இருக்கு, வேலையாட்களோ கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அறுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்க. நம்மளும் போகணும். ஆண்டவரே இன்னும் அறியப்படாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய பேர் கொலை பண்றதை நம்ம பாக்குறோம், நிறைய சூசைட்ஸ். ரீசெண்டா ஒரு
ஒரு ஒரு செய்தி கேட்கும்போது ரொம்ப ரொம்ப பாத்தட்டிக்கா இருந்துச்சு. ஒரு ஹஸ்பண்ட் வந்து 2 வருஷமா உடம்பு சரியில்லாம இறந்து போறாரு. சோ இந்த 2 வருஷமும் அவங்க ஒய்ஃப் வந்து கடன் வாங்கி வாங்கி அவங்கள பாத்துட்டே இருந்திருக்காங்க. அவர் இறந்து போன செகண்டே 2 நாள்ல அவங்களுக்கு 3 பிள்ளைங்க. ஒரு பிள்ளை 15 வயசு, ஒரு பிள்ளை 10 வயசு, ஒரு 2 கேர்ள் சைல்டு, ஒரு பையன் வந்து 1 இயர் பேபி. ஸோ 2 டேஸ்ல அவங்க வந்து வயலுக்கு போய் அந்த கிணத்துக்கிட்ட போய் எல்லாரையும் உள்ளுக்குள்ள தள்ளி விட்டுட்டு தானும் விழுந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல வந்ததை பார்த்தோம். அப்போ இன்னைக்கு அந்த ஹோப்லெஸ் சுச்சுவேஷன்ல நம்ம இது எல்லாம் நம்ம வந்து மிராக்கிள்ஸ் ஆண்டவர் எவ்வளவு செய்திருக்கிறாருன்னு சொல்லி பாக்குறோம். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் மிராக்கிள்ஸ் செய்யறாரு. ஆனா அதை பத்தி தெரியாத ஒரு கூட்டம் ஹோப்லெஸ்ஸா இந்த உலகத்துல தங்களுடைய உயிரை மாய்த்துட்டு இருக்காங்க. ஆண்டவரே எங்களை நீங்க அனுப்புங்க, எங்களுக்கு அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்புங்க, ஆண்டவரே நீங்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். அன்றைக்கு யோபுவை நீங்க ரெஸ்டோர் பண்ண மாதிரி எங்க வாழ்க்கையை நீங்க ரெஸ்டோர் பண்ணிருக்கீங்க ஆண்டவரே. எங்களுக்கு எவ்வளவு காரியங்களை நீங்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. நாங்க உங்களுடைய சமூகத்துல நாங்கள் தாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். இதுல நம்ம பார்த்தோன்னா ஒரு சின்ன பிள்ளை இல்ல, ஒரு சின்ன குழந்தை குப்பமேட்ல போய் அது பொறுக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஒரு லேடி தலையில கை வச்சு அழுகிறதெல்லாம் பாக்குறோம். இது மாதிரி நிறைய காரியங்கள். இன்ஃபேக்ட் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போய் பார்த்தா இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்க முடியும். அப்ப ஆண்டவரிடத்துல ஆண்டவரே எங்களை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. நிறைய சத்தியங்கள் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்குற. ஆனா ஆண்டவரே நாங்க இன்னும் அப்படியே நாங்க எங்களுக்குள்ள வச்சிட்டு இருக்காதபடிக்கு ஆண்டவரே இதே போல ரெஸ்டோரேஷன் தேவைப்படுற மக்கள் மத்தியில எங்களை நீங்க கொண்டுட்டு போங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம தாழ்த்துவோம். ஆண்டவர் வரும் நாட்கள்ல ஆண்டவர் எதுக்காக நம்மளை திறந்து கொண்டு அழைத்தாரோ, என்ன நோக்கத்துக்காக நம்மளை ரட்சித்து வேறு பிரித்து அவருடைய ஆவியை கொடுத்து இவ்வளோ விஷயங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து நடத்திட்டு வர்றாரோ, அதுக்கு நேரா நம்மளை நடத்திட்டு போறதுக்காக நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மளை வழி நடத்துவாராக. நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, அப்பா உண்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நாங்கள் இன்றைக்கு வேதத்துல நாங்கள் பார்த்ததே போல நீங்க எந்த மனுஷனையும் ஆண்டவரே நீங்க அப்படியே விட்டு விடுகிற தெய்வம் நல்ல கர்த்தாவே. நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நீர் தனித்தனியா பேராக நீங்க தொட்டு ஆண்டவரே நீங்க அவங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லமையுள்ள தெய்வன் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்திருக்கீங்க, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் வேதத்துல பார்க்கிறதே போல வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்த பூமியை ஆண்டவரே நீங்க எவ்வளவு அழகா படைத்து ஆண்டவரே நீர் குடியிருப்புக்கு ஏற்றவாறு நீர் உருவாக்கி மனுஷனை உண்டாக்கி ஆண்டவரே அவனை வைத்து இதுவரைக்கும் நீங்க மனுஷர்களோடு கூட ஆண்டவரே அப்பா நீர் உங்களுடைய அன்பினால அவங்களை நீர் இழுத்து கொண்டு ஆண்டவரே உங்களுடைய ரத்தத்தை கொடுத்து சம்பாதித்து ஆண்டவரே நீர் எவ்வளவு அற்புதமான காரியங்களை செய்திருக்கிறீர் ஐயா. அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற ஏராளமான வாக்குத்தத்தங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க நிறைவேற்றி இருக்கிற அநேக காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் பாராட்டின எல்லா தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா உண்மை அறியாத கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த உலகத்துல உண்டே கர்த்தாவே. அப்பா தேவையிலுள்ள ஆத்துமாக்கள் நிறைய உண்டு ராஜா. ஆண்டவரே நீங்க எங்களை எல்லாம் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுடைய ஆவியில நீங்க பேசுங்க ஆண்டவரே. நீர் அன்றைக்கு வேதத்துல நாங்கள் பார்க்கிறோம் பிலிப்புவை ஆண்டவரே நீர் எத்தியோப்பியா மந்திரியை நீங்க பாக்குறதுக்கு நீங்க வனாந்திரத்தின் பாதைக்கு நீங்க கூட்டிட்டு போனீங்க ஆண்டவரே. ஆவியானவர் நீங்க நடத்துனீங்க, திரும்பவும் ஆவியானவர் அவனை எடுத்துக்கொண்டு போனாலும் நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே. அப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய நாட்களில் நடைபெறட்டும் ராஜா. ஆண்டவரே உண்மை அறியாத ஜனங்கள் ஆண்டவரே அவங்களுடைய கண்கள் எல்லாம் திறக்கப்படுவதற்கு கர்த்தாவே உங்களுடைய வசனங்கள் போக வேண்டுமே அப்பா, உங்களுடைய வார்த்தைகள் செல்ல வேண்டுமே ராஜா. நீர் எங்களை எல்லாம் நீங்க எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. உங்களுடைய ஊழியத்தை செய்யறவர்களை இன்னும் வல்லமையா நீர் எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. உங்களுடைய சேனல்ஸா ஒவ்வொருவரையும் நீங்க யூஸ் பண்ணும்படியா உங்களுடைய கருத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரே அப்பா இந்த சத்தியத்தை நாங்கள் கேட்டோமே கர்த்தாவே. யோபுடைய நிலைமையில ஒருவேளை ஆண்டவரே யோபு போல பாடுகள் இல்லைனாலும் ஆண்டவரே பாடுகளின் மத்தியில யாராவது இருப்பார்கள் என்று சொன்னால் கர்த்தாவே இந்த நாளில ஆண்டவரே அந்த சிறையிருப்பு நீங்கத்தக்கதாய் கர்த்தருடைய ஆவியானவர் நீங்க கிரியை செய்யும்படியா நம்முடைய கருத்துக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே இந்த டார்க் அண்ட் ஏரியாஸ் எல்லாம் நீங்க காட்டி கொடுங்க. எந்தெந்த பகுதிகளில் நாங்கள் இன்னும் சரியாக வேண்டுமோ கர்த்தர் நீர் அந்த இடங்கள் எல்லாம் நீங்க ஆண்டவரே வெளியரங்கமாக்கும்படியா நம்முடைய கருத்துக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே யோபு இது எல்லாவற்றிலும் ஆண்டவரே உன்னுடைய வாயினால் வார்த்தையினால பாவம் செய்யவில்லை என்று சொல்லி நாங்கள் பதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தைகளில ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசிவிடாதபடிக்கு எங்களுடைய வாய்க்கு நீங்க காவல் வைங்க ராஜா.
ஆண்டவரே எங்களுடைய இருதயங்கள் எப்பொழுதும் உமக்கு நேராக திரும்பட்டும். ஆண்டவரே நாங்கள் வேதத்துல பார்க்கிறதே போல ஆண்டவரே உங்களிடத்துல அன்பு கூறுகிற அந்த இருதயத்தை கொடுங்க. ஆண்டவரே உம்மோடு கூட உறவாடுகிற அந்த இருதயத்தை கொடுங்க. உங்களோடு கூட தனிமையில நேரத்தை செலவிடுகிற அந்த அனுபவங்களை கொடுங்க. ஆண்டவரே உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கிற அந்த கிருபையை கொடுங்க. அனுதினம் உமக்குள்ள நாங்கள் களி கூறுகிற அந்த கிருபையை கொடுங்க. ஆண்டவரே சத்திய ஆவியானவர் ஆண்டவரே அப்ப உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்துல நீர் எங்களை நடத்தத்தக்கதாய் ஆண்டவரே அனுதினமும் நாங்கள் உமக்குள்ள ஆண்டவரே இன்னும் ஸ்திரப்பட கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய அன்பை அறியாதவர்கள் மத்தியில ஆண்டவரே நீங்க எங்களை வச்சிருக்கீங்க. ஆண்டவரே நீங்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. எங்களுடைய கரங்கள், எங்களுடைய கால்கள், ஆண்டவரே எங்களுடைய இருதயம், எங்களுடைய கண்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய முழு சரீரமும் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்வதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவைகள் கர்த்தாவே நீர் அப்படியாக நீர் நடத்த முடியாது நம்முடைய ஆளுகைக்குள்ள விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே வரும் நாட்களில கர்த்தர் நீர் செய்கிற பெரிய காரியங்களை கண்டு நாங்கள் உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து வழிநடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல தகப்பனே. நம்ம சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.